வரும் ஆச்சரியத்தோடு இவ்வளவு பாவங்களை முற்பிறவிகளில் செய்த நாங்கள் எவ்வாறு வைகுண்டம் செல்ல தகுதி பெற்றோம் என்று யம தர்மரிடம் வினவினார்கள். யம தர்மராஜா, கங்கை நதிக்கரையில் வடுகன் என்ற பெயருடைய பக்தர் ஒருவர் இருந்தார். அவர் பகவான் விஷ்ணுவின் பெரும் பக்தர். அனைத்து விதமான ஆசைகளிலிருந்தும் மோகங்களிலிருந்தும் விடுபட்டு இருந்தார். தினமும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 5ஆம் அத்தியாயத்தை படித்து வந்த அவர் இறந்ததும் வைகுண்டத்திற்கு சென்று விட்டார். அவர் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 5ஆம் அத்தியாயத்தை படித்து வந்ததால் மிகவும் தூய்மை அடைந்திருந்தார். அவருடைய உடலின் மண்டை ஓட்டில் நீங்கள் இருவரும் உயிரை விட்டதால் நீங்களும் தூய்மை அடைந்து வைகுண்டம் செல்ல தகுதி பெற்றீர்கள். இதுவே ஸ்ரீமத் பகவத்கீதையின் 5ஆம் அத்தியாயத்தின் பெரும் சிறப்பாகும் என்று கூறினார். பகவான் விஷ்ணு கூறினார், எனது அன்பு லட்சுமியே, யமதர்மன் கூறிய விளக்கத்தை கேட்ட அவர்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். பின்னர் வைகுண்டத்திற்கு அவர்களை அழைத்து செல்ல காத்திருந்த புஷ்பக விமானத்தில் ஏறி சென்றார்கள். எனவே ஒருவன் எவ்வளவு பாவங்களை செய்திருந்தாலும் அவன் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 5ஆம் அத்தியாயத்தை தொடர்ந்து படித்து வந்தால் வைகுண்டத்தை அடைவது நிச்சயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாடிரோமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி எல்லாருக்கும் ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி, கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய யசோதனந்தன விரஜ ஜனரஞ்சன, யசோதனந்தன விரஜ ஜனரஞ்சன, யாதீராவனசாரி, ஜெய யமுனதீராவனசாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா ISKCON சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம 5வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அந்த லிங்க் நம்ம ISKCON லாகின் ஐடி இது பண்ணணும். யாருக்காவது அதுல டவுட் இருக்குங்களா? நான் இப்போ ஒரு லிங்க் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிருக்கேன். பேசுறது கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி கொஞ்சம் பிரேக் ஆகி வர்றாப்புல இருக்கு மாதாஜி. இப்ப கேக்குது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. லைவா உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணிடலாமா இல்ல எப்படி மாதாஜி? பண்ணிருங்க மாதாஜி. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் சொல்லிட்டு அவங்க பண்ணிருங்க. ஓகே மாதாஜி. இல்ல கடைசியா கூட சொல்லுங்க முடிச்சிட்டு. நிறைய பேர் வெறும் 7 பேர் தான் இருக்காங்க. அதுதான் நான் யோசிக்கிறேன். கடைசியா சொல்லிக்கலாம். கடைசியில சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. நான் படிச்சிடுறேன், போடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா ISKCON மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 5வது அத்தியாயம், கிருஷ்ண உணர்வில் செயல் என்பது இதன் பெயர். பிரணத்தியோட நம்மளோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓம் நமோ சரி படிங்க பிரபு. ஓம் நமோ பகவதே
वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुर् उन्मीलितं येन तस्मै गुरुवे नमः श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं तदा स्वरूपदान्तिकं वन्देऽहं गुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवांस श्री रूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वयुतं सावधूतं हरिजन सहितं कृष्ण चैतन्य श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता शाखां श्रीरांस हे कृष्णा कर्ण सिंधु दीनबंधु जगतपदे गोपेश गोपिका कांता राधा कांता नमस्तुते शब्द कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विश्वभानुसुदे भानुसुदे देवी प्रणमायि हरिप्रिये वाञ्छकल्पदर्शस्य कृपा सिन्धुभ्येव पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय सगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः नमो महा वदंताय कृष्ण प्रेम प्रदायते कृष्ण कृष्ण चैतन्य नामने गौर द्वेष नमः गुरुवे गौर चंद्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः नमः ओम कृष्ण पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामीन इति मामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्वशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्री वासादि गौर भक्तिवृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी हरे कृष्ण माता जी கேக்கல மாதாஜி மெசேஜ் வச்சிருங்க மாதாஜி ப்ராப்ளமா என்னன்னு தெரியல. ஹரே கிருஷ்ணன். மெசேஜ் இந்த போன் வச்சிருங்க பண்ணி ஓகே மாதா. ஓகே ஹரே கிருஷ்ணன் மாதாஜி கேக்குதுங்களா? கேட்கல மாதாஜி, கேட்கல. கேக்குது அதான் நான் உங்களுக்கு போன் தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். என்ன சொல்றேன்? மாதாஜி எனக்கு டவர் இங்க மாதாஜிக்கு ஃபுல்லா இருக்கேன் மாதாஜி. இப்ப கேக்குதுங்களா? வேற எது நான் வேற கனெக்ஷன் மாத்திருக்கேன். இப்ப ஹரே கேக்குது, இப்ப கிருஷ்ணா, இப்ப கேக்குது, கேக்குதுங்க. இப்ப கேக்குது மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. ஓகே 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 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோதத்தோட சுருக்கு மறுபடியும் கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna. அங்கே அவங்களுக்கு நெட் ப்ராப்ளம் போல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி, கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இவ்வளவு நேரம் கேட்கல மாதாஜி, இப்பதான் கேக்குது. இல்ல மாதாஜி, நான் ஒரு இம்பார்ட்டன்ட் கால் பிரின்சிபல் கூப்பிட்டிருந்தாங்க, அதனால கால்ல ஓகே இருந்தனால ஓகே இதை பண்ணேன். ஓகே மாதாஜி, ஓகே. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் மாதாஜி, இந்த லைவ் போயிட்டு இருக்க கட் ஆயிடுச்சானே தெரியல. ஒரு நிமிஷம். எஸ், லைவ் போயிட்டு இருக்கு, ஷேரிங் ஆக மாட்டேங்குது. ஹோஸ்ட் இஸ் நாட் அல்லவிங். ஹூஸ் ஹோஸ்ட் நவ்? யாரு ஹோஸ்ட் இப்ப? மத்துபாஜினி மாதாஜியா பிரபுஜியா? ஹரே கிருஷ்ணா. மத்துபாஜினி மாதாஜியா பிரபுஜியா, நீங்க தான் ஹோஸ்டா இருக்கீங்க.